வணக்கம். பருவமழை தமிழகத்தில் தொடங்கியுள்ள நிலையில் தமிழக தலைநகர் சென்னையில் எந்தெந்த இடங்களில் மழை பெய்துள்ளது, மேலும் எத்தனை நாட்களுக்கு மழை பெய்யும் என்பதை பற்றிய செய்தி தொகுப்பு உங்களுக்காக இதோ. வடகிழக்கு பருவமழை கடந்த மாதம் 29ஆம் தேதி தொடங்கியது. பருவமழையின் முதல் மழைப்பொழிவு நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை வரை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வட மாவட்டங்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருந்தது. அந்த வகையில் நேற்று முன்தினம் இரவிலிருந்தே இந்த பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் நேற்று முன்தினம் இரவு தொடங்கிய மழை நேற்று விடிய விடிய பெய்து கொண்டே இருந்தது. இடைவிடாது கனமழையும் மிதமான மழையும் மாறி மாறி பெய்தது. சென்னை எழும்பூர், கோடம்பாக்கம், திருவிக நகர், பெரம்பூர், கிண்டி, புளியந்தோப்பு, அண்ணாநகர், கே நகர், சைதாப்பேட்டை, பல்லாவரம், வலசரவாக்கம் உள்பட பல இடங்களில் மழை பெய்தது. இதன் காரணமாக சென்னையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. ஆனால் அரசின் நடவடிக்கை காரணமாக கடந்த காலங்களில் மழைநீர் தேங்குவது போல தற்போது தண்ணீர் தேங்கவில்லை. மழைநீர் வடிகால் பணிகள் முடிவடையாத இடங்களில் மட்டுமே தண்ணீர் தேங்கும் நிலை இருந்தது. சில இடங்களில் தேங்கிய தண்ணீரும் குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் வடிந்தன. அந்த குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் சிறிது நேரம் அவதிக்கு உள்ளாகினர். குறிப்பாக சென்னை பட்டாளம், KM கார்டன் பகுதி, மண்ணடி, புளியந்தோப்பு, டீ காஸ்டர் சாலை, சென்னை கலெக்டர் அலுவலகம் அருகில், வியாசர்பாடி, கணேசபுரம், வடபழனி 100 அடி சாலை, ஆற்காடு சாலை உள்பட சில இடங்களில் தண்ணீர் தேங்கியிருந்தது. இவ்வாறு தேங்கும் மழைநீரை அகற்றுவதற்காக 420 மின் மோட்டார் பம்புகள் சென்னை முழுவதும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு தேங்கும் தண்ணீரை வடிகாலுக்கு செல்லும் வகையில் பணிகளை மேற்கொண்டனர். இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், ஊரப்பாக்கம், அம்பத்தூர், செங்குன்றம், மாதவரம், மணலி, விளாங்காடு பாக்கம் உள்பட சில இடங்களிலும் மழை வெளுத்து வாங்கியது. புறநகர் பகுதிகளில் தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். சென்னையில் கடந்த 32 ஆண்டுகளுக்கு பிறகு நவம்பர் 1ஆம் தேதியன்று அதிக மழை பெய்து உள்ளது. அதன்படி சென்னை நுங்கம்பாக்கத்தில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இதற்கு முன்பு 1990ஆம் ஆண்டில் இதே நாளில் 13 சென்டிமீட்டர் மழை பெய்து இருந்தது. அதற்கு முன்னர் 1964ஆம் ஆண்டு இதே தினத்தன்று 11 சென்டிமீட்டர் மழையும் பெய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு முதல் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்த மழைநீர் இன்னும் புதன்கிழமை வரை நீடிக்கும் என்று சில இடங்களில் அது கனமழையாகவும் சில இடங்களில் மிதமான மழையாகவும் பெய்யும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து இருக்கிறது. வெள்ளிக்கிழமை வரை மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.